வாழ்க தமிழ் வளர்க தமிழரின் வேலைவாய்ப்புகள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஒரு நார்மலாக ரயில்வே வேலை, அது என்டிபிசி குரூப் டி எழுதி வர்றவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொன்று ஆர்பிஎஃப்னு ரெக்ரூட்மெண்ட் வரும். கிட்டத்தட்ட இது ரொம்ப ரேராக தான் போடுவாங்க. ஸோ அடுத்து இந்த ஆர்பிஎஃப் ரெக்ரூட்மெண்ட் வரப்போது இந்த ஆர்பிஎஃப்பில் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணணும்னா அங்கே கண்டிப்பாக அந்த ஜாப் ரோல் எப்படி இருக்கும், ஒரு நார்மலாக ஒரு போலீஸ், ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள ஒரு கான்ஸ்டபிள் வேலையோ, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள ஒரு எஸ்ஐ வேலையை காட்டிலும் ஆர்பிஎஃப் வேலை எப்படி இருக்கும், அவங்களோட நேச்சர் ஆஃப் டியூட்டி, அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, அவங்களோட சேலரியை எப்படி இதில் எவ்வளோ வாங்குவாங்க, அவங்க மற்ற அலவன்சஸ் எல்லாம் எப்படி இருக்கும், ரயில்வே எம்ப்ளாய்க்கு அவங்களுக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆக்சுவலாக எனக்கும் இது எல்லாமே புதுசு தான். ஸோ இங்கே ஒர்க் பண்ணுறவங்களோட மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆர்பிஎஃப் அவங்ககிட்டே நான் எல்லாத்தையும் ஃபுல் டீட்டெயிலையுமே கலெக்ட் பண்ணி தான் அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ முடிஞ்ச அளவு ஆர்பிஎஃப் பற்றி படிக்க போகிற படிக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு பூஸ்டப்பாகவே இருக்கும். காரணம் என்னென்னா, நிறையா ப்ளஸ் பாயிண்ட் இதில் இருக்குது. ஒரு நார்மலாக ஒரு போலீஸ் வேலை போகிறதுக்கும், எக்ஸாம் எழுதி போகிறதுக்கும், அதே 10th டிகிரி குவாலிஃபிகேஷன் எழுதி போகிறதுக்கும், ஒரு ஆர்பிஎஃப்பில் உள்ளே வர்றதுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது ஆர்பிஎஃப்பில். ஸோ அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். மெயினாக ஆர்பிஎஃபோட ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1957 ஆர்பிஎஃப் ஆக்ட் படி அதில் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் 2 அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 1985 2003 அமெண்ட்மெண்ட் பண்ணி ஆர்பிஎஃப்ஸோட ரோல், ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையுமே அதில் தான் அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றிலாம் நம்மளுக்கு தேவையில்லை. மெயினாக ஆர்பிஎஃபோட டியூட்டி ரயில்வே ப்ராப்பர்ட்டியையும் ரயில்வே பெர்மிசஸ் அதுக்குள்ளேயும், அது ரயில்வே ரிலேட்டடான எல்லா இடத்துலையுமே சரி, ரயில்வே ப்ராப்பர்ட்டியையும் ப்ளஸ் பேசஞ்சரையும் ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் ஆர்பிஎஃபோட முக்கியமான வேலையாக இருக்கும். ஸோ பேசஞ்சர் ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்றது அவங்களுக்கு லக்கேஜ் தான் மிஸ் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை லக்கேஜ் வேறு இடத்துலையே வச்சுட்டு வந்துட்டாங்க, இல்லை லக்கேஜ் யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இல்லை அவங்க டிக்கெட் இல்லாமல் வராங்க, ப்ளஸ் தவிர அவங்களுக்கு தான் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவைப்படுது, ரயில்வே ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது மிஸ் ஆகுது, இல்லை ரயில்வே ப்ராப்பர்ட்டி ஏதாவது கிடக்குது, அதே மாதிரி அன்டுவர்ட் இன்சிடென்ட் ஏதாவது நடக்குது, அதாவது என்னென்னா யாராவது ஆக்சிடென்ட் ஆகுறாங்க, ட்ரெயின் அடிபட்டு கீழே விழுகிறாங்க. ஸோ அது எல்லா விஷயமுமே ஆர்பிஎஃப் கண்ட்ரோலில் தான் வரும். ஸோ இப்போ ரயிலில் அடிபட்டு ஒருத்தவங்க கீழே விழுகிறாங்க அப்படின்னா அவங்க போய் நம்ம ஆர்பிஎஃப் தான் எடுக்கணுமா? கிடையாது. ஆர்பிஎஃப் இது மெயின் ரோல் ஆர்பிஎஃப் இல்லைன்னா, ஆர்பிஎஃபோட ரோல் ஜிஆர்பின்னு இதில் உள்ள வருவாங்க. ஸோ ஜிஆர்பின்றது நம்ம கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் வருவாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் அவங்க வரும்போது நம்ம ஆர்பிஎஃபோட ப்ரிசன்ஸில் தான் அவங்க இருக்கும் போது, காரணம் என்னென்னா, இப்போ அந்த பேசஞ்சர் அடிபட்டு இருக்காங்கன்னா அவங்க கையில் ட்ரெயின் டிக்கெட் இருக்கா இல்லையான்றதை என்ஷூர் பண்ணுறது ஆர்பிஎஃப் தான். ஸோ ஆர்பிஎஃப் வர வரையுமே அவங்க எதுவுமே அந்த பாடியை ரிமூவ் பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் ஆர்பிஎஃப் அந்த ஈவன் அந்த இறந்த பாடியிலையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல அவங்கள்ட்ட ரயில்வே டிக்கெட் இருக்கான்றதை என்ஷூர் பண்ணுவாங்க. ஸோ ரயில்வே டிக்கெட் ஒன்ஸு என்ஷூர் பண்ணதுக்கப்புறம் தான், ஆர்பிஎஃபோட ப்ரிசன்ஸில் என்ஷூர் பண்ணப்பறம் தான் ஜிஆர்பி அந்த ட்ராக்லேருந்து அந்த பாடியை ரிமூவ் பண்ண முடியும். ட்ராக்ல இருந்தோ இல்லை ரயில்வே ப்ரெமிசஸ்லேருந்தோ அந்த பாடியை ரிமூவ் பண்ண முடியும். ஸோ ஆர்பிஎஃபோட ப்ரிசன்ஸ்ன்றது இந்த இடத்துல அவங்க போய் எதுவும் டைரெக்டாக பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் அவங்க போய் அதை வாட்ச் பண்ணி அவங்க அதை மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ பேசஞ்சர் இந்த ட்ரெயின் அடிபட்டிருக்காங்க, அவங்களோட ட்ரெயின் டிக்கெட் இருக்குது அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் தான் ஜிஆர்பி அதை ஃபர்தராக அவங்களோட ஆர்டருக்கு எடுத்துகிட்டு போக முடியும். இதை தவிர ஆர்பிஎஃப் வேறு என்ன டியூட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்கார்ட் போகிறதா இருக்கட்டும், ஒரு டிவிஷனில் இப்போ உங்களுக்கு ஒரு திருச்சி டிவிஷனில் இல்லை மதுரை டிவிஷனில் ஆட் பண்ணுறாங்கன்னா, அந்த டிவிஷன் கண்ட்ரோல் உள்ள எல்லா ட்ரெயின்லையும், அந்த டிவிஷனுக்குள்ளே போகிற எல்லா ட்ரெயின்லையுமே பர்டிகுலரான சில ட்ரெயினில் இருக்கணும், இல்லை சில விஐபி வரும்போது எஸ்கார்ட் போக வேண்டியதாக இருக்கும், சில நேரம் எப்போயுமே ரோமிங்கில் எஸ்கார்ட் போக வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த எஸ்கார்ட் போகிறதுன்றது ஆர்பிஎஃப் ஒரு டியூட்டியாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா டிஸ்டார்சர் மேனேஜ்மெண்ட்னா ஏதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லை வேறு ஏதாவது நேச்சுரல் டிஸ்டார்சர் வருது, இந்த நேரத்துலையும் ஆர்பிஎஃபோட ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தவிர ஒரு ட்ரெயின் நார்மலாக பீஸ்ஃபுல்லாக ரன்னிங் ஆகிறதுக்கு, இப்போ யாராவது பேசஞ்சர்கிட்ட சண்டை போட்டுருக்காங்க, ஒரு கோச்சில் சண்டை போட்டுருக்காங்க, அன்ரிசர்வ்லேயோ ரிசர்வ் கோச்சில் எதுலேயே சண்டை போட்டுருக்காங்க அப்படின்னா, இமீடியட்டாக உடனே அந்த கார்டு என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு த்ரூ கண்ட்ரோலர் மூலமாக ஆர்பிஎஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆர்பிஎஃப் அந்த ஸ்பாட்டில் போய் அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க அந்த பேசஞ்சரை ஏதாவது ஒன்று, அதாவது ஈவன் பனிஷ்மெண்ட்டோ இல்லை சம்திங் அந்த ட்ரெயினை விட்டு இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி, அதாவது என்னென்னா, ரயில்வேயோட ரயில்வேல ட்ராவல் பண்ணுற பேசஞ்சருக்கும் ரயில்வே ப்ராப்பர்ட்டிக்கும் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஆர்பிஎஃபோட ரோல்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவங்களோட ட்ரைனிங் பீரியடு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ மெயினாக உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா, இனிஷியலாக ட்ரைனிங் பீரியட் உங்களுக்கு ஒரு 6 to 7 month இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்ஸ் டிவிஷன் உங்களுக்கு அலாட் பண்ணி 6 to 7 month உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா திருச்சியிலையும் அப்புறம் செகந்திராபாத் அங்கேயும் 2 இடத்துல தான் இங்கே நம்ம சதர்ன் ரயில்வே பொறுத்தவரையும் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ 6 to 7 month ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்பிஎஃப் அண்டு ஆர்பிஎஸ்எஃப், அதாவது ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸு, ரயில்வே ப்ரொடக்ஷன் ஸ்பெஷல் ஃபோர்ஸு அப்படின்றத 2ஆக பிரிக்கிறாங்க. ஸோ 2ஆக பிரித்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
RPSF இவங்களை வந்து மேக்ஸிமம் நார்த் சைடில் தான் போஸ்ட் போடுறாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ டிவிஷனில் 100 பேர் அலாட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் 100 பேர்லேயே 30 பேர் RPSFுக்கும் மிச்சம் ஒரு 70 பேர் RPFுக்கும் அவங்களே ஸ்பிளிட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த RPSFன்றவங்க நார்த் சைடு போகிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கே பெட்டாலியன் ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு நார்த் சைடு போகும்போது ஈஸியாகவே அவங்களுக்கு 5 to 6 இயர்ஸ்லேயே அடுத்தடுத்து ப்ரொமோஷன் அவங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈவன் இங்கே நம்ம ஊரில் இருக்கிறத காட்டிலும் நார்த் சைடில் போகும்போது அவங்களுக்கு ஈவன் ப்ரொமோஷன் வரும், டிஏ வந்து அதிகமாக கிடைக்கும். நான் டிஏ பற்றி பேசலை. அதாவது என்னென்னா நீங்கள் இப்போ எஸ்கார்ட்டாக போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு 8 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு டிஏ வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் மந்த்லி. ஸோ RPFாக இருக்கும்போது உங்களுக்கு சேலரியை தவிர இந்த டிஏன்றது வரும். இதை தவிர இன்னொரு பெனிஃபிட் அலௌன்ஸ் இருக்குது அப்படின்னா ரேஷன் மணி அலௌன்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து மாதம் 3000 உங்களுக்கு வந்துடும். மந்த்லி 3000ன்றது இந்த அலௌன்ஸஸ்ன்றது RPF எல்லாருக்கும் வந்துடும். இதை தவிர உங்களுக்கு வந்து கேண்டீன் இருக்குது. ஸோ RPF கேண்டீன்றது செப்பரேட்டாக இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு இருக்கும். கேண்டீன் கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா ரயில்வே போனஸ்ன்றது ரயில்வே எம்ப்ளாய்க்கு கொடுக்குறது காட்டிலும் ஃபிக்ஸ்டாக 7000 சம்திங் அப்படின்ற அமௌண்ட்டு தான் வந்து RPFக்கு பர்சனலாக கொடுக்குறாங்க. இதை தவிர சில்ட்ரன் எஜுகேஷன் அலௌன்ஸுன்றது RPFக்கு இருக்குது. அதே மாதிரி பாஸுன்றது அதே பேம் போல் இருக்குது. மற்றபடி லீவுன்னு இருக்குது. மெயினாக RPF பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 hours தான் டியூட்டி உங்களுக்கு. ஸோ எந்த இடத்துல நீங்கள் போஸ்டிங் போட்டாலும் சரி, ஈவன் ஒரு ஸ்டேஷனில் இருக்கட்டும் இல்லை கண்ட்ரோல் ஆஃபீஸ்லேயே இருக்கட்டும், எங்கே போட்டாலும் சரி டைம் லிமிட் உங்களுக்கு ஷிஃப்ட்டு 8 hours தான் உங்களுக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சு நீங்கள் கிளம்பிடலாம். இது வந்து போலீஸில் வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு அதில் வந்து டைம் ஷிஃப்ட்டு 8 மணி நேரம்ன்றது கிடையாது. இதில் 8 மணி நேரம் ஃபிக்ஸ்டாக உங்களுக்கு ஷிஃப்ட்டு முடிச்சு நீங்கள் அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வந்துடலாம். ஸோ RPFல இது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு அவங்க சொல்கிறாங்க. ப்ளஸ் லேடிஸுக்கு நான் கேட்டேன். லேடிஸுக்கும் ஆக்சுவலாக என்னென்னா ஒரு பிரச்சனை கிடையாது, தாராளமாக அவங்களும் பார்க்கலாம் அப்படின்றாங்க. இப்போ ஒரு டிவிஷனில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஜங்ஷன் போயிட்டு இருக்கோ அங்கங்கே எல்லாமே உங்களுக்கு RPF போஸ்ட் போடுவாங்க. ஜங்ஷன் இல்லாத இடத்துல போட மாட்டாங்க. இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா மணியாச்சிலையும் கோயில்பட்டியிலையும் மட்டும் போடலன்றாங்க. மற்ற எல்லா ஊர்லேயுமே மதுரையாக இருக்கட்டும், திருநெல்வேலி, மானாமதுரை, நிறைய மேஜர் ஜங்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே RPF போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஈவன் அவங்கள வந்து கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், எஸ்ஐயாக இருக்கட்டும் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க இப்போ கான்ஸ்டபிளாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எஸ்ஐ ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுன்னா மினிமம் 8 வருஷம் தான் அது ஆகும் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக 2 வருஷத்துலேயும் உங்களுக்கு எலிஜிபிள் வந்துடும். எலிஜிபிள் வந்தோடனே நீங்கள் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஏன்னா இது வந்து உள்ள GDC LDC மாதிரி நம்ம இதில் மாற முடியாது. ஒன்ஸ் நீங்கள் RPF போயிட்டீங்கன்னா RPFலேயே தான் இருக்க முடியும். அந்த ஆக்டுக்குள்ளே அதில் மட்டும்தான் நீங்கள் வேலை பார்க்க முடியுமே தவிர அதை விட்டு நீங்கள் நார்மலாக ரயில்வே எம்ப்ளாயாக ஆக முடியாது. அதாவது என்னென்னா ஒரு RPF ஜாயின் பண்ணிவிட்டு நான் SM வர முடியுமா இல்லை கார்டாக போக முடியுமானா அது வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் உள்ள இன்சைடு உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே தான் நீங்கள் எழுத முடியும். ஸோ அதுக்குள்ளே எழுதி மினிமம் 8 வருஷம் அப்படின்ற கணக்கு சொல்கிறாங்க. 8 to 10 வருஷத்தில் SI ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ RPF சம்மந்தமாக என்னால் முடிஞ்ச அளவு நான் சொல்லியிருக்கேன். வேறு என்ன டவுட் உங்களுக்கு RPF எக்ஸாம் ரிலேட்டடாகவும் சரி இல்லை போஸ்டிங் ரிலேட்டடாகவும் வேறு எந்த மாதிரியான டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து நான் ஃபர்தராக வீடியோ போடுறேன். தேங்க்யூ.